வணக்கம் நண்பர்களே, டிஎன்ஜி கிரியேஷனுக்கு தங்கள் அன்போட வரவேற்கிறேன். இந்த காணொலியில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்? இந்த காணொலியில் கிட்டத்தட்ட 200க்கும் மேற்பட்ட செம்மறி கிடாய் ஆடுகளை தேர்ந்தெடுத்து பரன் அமைச்சு பரன் மூலமாக வளர்த்திட்டு வந்துட்டு இருக்கிறாரு. ஐயாவுடைய நேர்காணல், ஐயா என்னென்ன தீவனங்கள் கொடுத்து வளர்க்குறாரு, எப்படி விற்பனை பண்ணுறாரு, புழக்கம் எப்படி விற்பனை பண்ணுறாருங்கிற எல்லாத்தையும் பார்க்க போகிறோம். தொடர்பு எண் விலாசம் வேணுங்கிறவங்க காணொலியை முழுமையாக பாருங்கள். வாங்க காணொலிக்குள்ளே போகலாம். ஐயா வணக்கங்க. வணக்கம்ப்பா. ஐயா உங்கள் பேருங்க? பேர் கோவிந்தராஜ். சரிங்க ஐயா, நம்ம பண்ணை எங்கே அமைஞ்சிருக்குங்க? இது குட்டிமேய்க்கப்பட்டி திருச்செங்கோடு விட்டு கோலிக்கால்நத்தம் செல்கிற வழியில் குட்டிமேய்க்கப்பட்டியில் அமைஞ்சிருக்குது. திருச்செங்கோடு தாலுக்கா, நாமக்கல் மாவட்டம். மெயின் ரோட்லேயே இருக்குங்க நம்ம பண்ணை? மெயின் ரோட்லேயே அமைஞ்சிருக்குது. ஐயா நீங்கள் எத்தனை வருஷமாங்க இப்படி கொட்டில் முறையில் ஷெட்டில் ஆடு வளர்த்திட்டு இருக்கிறீங்க? 3-4 வருஷம் வளர்த்துறேங்க. வெள்ளாடு வளர்த்திருந்தோம். இப்போ 1.5 வருஷமாக செம்பிளி ஆடு வாங்கி வளர்த்திக்கிட்டு இருக்கிறோம். சரிங்க, இப்போ உங்ககிட்ட மொத்தம் எத்தனை செம்மறி ஆடுகள் இருக்குங்க? 200 குட்டி இருக்குதுங்க. 200 ஆடுகள்? ஆமாம். ஏன் 200 ஆடுகள் இருக்கிறதா சொன்னீங்க? 200மே இப்படி கெடா பெட்டை எல்லாம் கலந்து வச்சுருக்கீங்களா இல்லை எப்படி வளர்த்துறீங்க? இல்லை, எல்லாம் கெடா குட்டி தாங்க. எல்லாமே கெடா குட்டி. நாங்கள் 3 மாதம் குட்டி வாங்குவோம். சரிங்க. வாங்கி ஒரு 3.5 மாதம் 4 மாதம் வளர்த்துவோம். சரிங்க. வளர்த்திட்டு விற்றுருவோம். சரிங்க. இப்போ உயிர் எடை கொடுக்குறீங்களாங்க இல்லை குட்டி கணக்கு? இல்லை, எடை கணக்கு தான். உயிர் எடை கணக்கு தான். உயிர் எடைங்க. இப்போ உயிர் எடை என்ன விலைக்கு போயிட்டு? 340 ரூபாயிலேருந்து 350 ரூபாய்ங்க. 350 ரூபா வரைக்கும் போயிட்டு இருக்கு. ஐயா இந்த கொட்டகையினுடைய அமைப்பை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள். கொட்டகை அமைப்பு கிளமேல் 160 அடிங்க. சரிங்க. தென்வடல் 32 அடி. சரிங்க. மொத்தம் இது 6000 ஸ்கொயர் ஃபீட் வருங்க. 6000 சதுர அடி. ஆமாங்க. நீங்கள் அமைக்கும் போதே நல்லா வலுவாக அமைச்சிருக்கீங்களாட்டு பார்த்தாலே தெரியும். ஆமாங்க, நீட்டாக செஞ்சுருக்கோம். சரியா? இது செஞ்சு 4 to 5 வருஷம் இருக்குங்களா? 3 வருஷம் ஆகுதுங்க. 3 வருஷம். சரிங்க. இப்போ இது அமைக்கிறதுக்கு உங்களுக்கு 3 வருஷத்துக்கு முன்னாடி தோராயமாக என்ன விலை வந்ததுங்க? சதுரடி 400 ரூபா கணக்கு வருங்க. சதுரடி 400 ரூபா. 400 ரூபா. ஐயா இதனோட தீவன மேலாண்மை பற்றி எங்களுக்கு கொஞ்சம் சொல்லுங்கள். தீவனம் நாங்கள் பொட்டு சுண்டல் பொட்டு, இது தோரம் பொட்டு, இது உளுந்தம் பொட்டு, அப்புறம் பலதானியங்கள் எல்லாம் வாங்கி நாங்களே கலந்து மிக்ஸ் பண்ணிக்குவோம். பலதானியம் மக்காசோளம், இந்த தோரம் பருப்பு, பட்டாணி பருப்பு, சுண்டல் வேஸ்ட்டு சுண்டல், மொச்சப்பருப்பு, இது பச்சை பயிறு எல்லாம் வாங்கி, கோதுமை எல்லாம் வாங்கி நாங்களே மிக்ஸ் பண்ணிக்குவோம். சரிங்க. இப்போ மொத்தமாக கலந்ததை வாங்கிட்டு வருவீங்களா இல்லை நீங்கள் வாங்கிட்டு ஒவ்வொன்றா தனித்தனியாக வாங்கி கலப்பீங்களா? நாங்கள் தனித்தனியாக வாங்கி நாங்களே கலந்துக்குவோம். இப்போ சொல்லுங்கள். நீங்களே பாருங்கள், எல்லாம் பலதானியம் எல்லாம் நீட்டாக நல்லாயிருக்கும். நாங்களே வாங்கி கலந்துக்கிறோம். ஓ சரி சரிங்க. இதில் நீங்கள் சொன்ன மக்காச்சோளம் எல்லாமே இருக்குங்க? ஆமாங்க. நம்ம பண்ணையோட இது தீவனம் கொடுக்கணுங்குது. இது மக்காசோளங்க. சரிங்க. இந்த மக்காசோளத்தை நாங்கள் மிஷினில் போட்டு நாளாக உடச்சிக்குவோம். சரிங்க. உடச்சி கலந்துக்குவோம். இது சுண்டல் குருணை. சுண்டல் குருணைங்க. இது சளிச்சு நல்லா நீட்டாக நல்லா வந்துடும். குப்பை எதுவும் இருக்காதுங்க? குப்பையெல்லாம் இருக்காது, நல்லா இருக்கும், நீட்டாக இருக்குங்க. இது இது மொச்சக்கட்டை இது குருணைங்க. மொச்ச குருணை. இது பட்டாணி குருணைங்க. பட்டாணி பருப்பை 2-3 உடச்சி அது விற்கிதுங்க, அதுவும் வாங்கிக்குவோம். இது துவரம் பருப்பு குருணைங்க. இது ஆமாங்க. இது கடலைப்பருப்புங்க. இது பச்சை பயிறு ரெண்டும் கலந்து வருங்க இந்த குருணை. சரிங்க. எல்லாமே பார்த்தீங்கன்னா சுத்தமாக இருக்கும். குப்பையெல்லாம் நீட்டாக நல்லா இருக்குங்க. நாங்கள் டேரெக்டாக மில்லிலேயே கேட்டு வாங்கிக்குவோம். இப்போ மொத்தம் பார்த்துக்கிட்டிங்கன்னா நம்ம 6 பொருள் கலந்து ஆடுகளுக்கு கொடுக்குறோங்களா? ஆமாங்க. மொத்தம் 7 பொருள் வருங்க. இப்போ எங்கள் பண்ணையோட இது பொட்டு கொடுணுங்க. இது இந்த பொட்டு உளுந்தம் பொட்டு. நாங்கள் இது நந்தி மில்லிலேயே இது டைரெக்டாக வாங்கிக்கிறோங்க. சரி. வெளியே வாங்கினோம்னா கொஞ்சம் குவாலிட்டி சரியில்லைன்ட்டு நந்தி மில்லில் வாங்கிக்கிறோம். இது எவ்வளோங்க கிலோ? இது கிலோ 20 ரூபாய்ங்க. சரிங்க சரிங்க. 20 ரூபாய்ங்க. இது உளுத்தம் போட்டுங்க? ஆமாங்க, உளுத்தம் போட்டு. இது சுண்டல் போட்டு, கடலை போட்டுங்க. சுண்டல் போட்டு
இது வந்து கிலோ 18 ரூபாய்க்கும் கிடைக்குங்க, 19 ரூபாய்க்கும் கிடைக்கும். இதுவும் நந்தி மில்லில் எடுத்து இல்லை, இது வந்து வெளியே எடுக்கிறோம், வெளியே மில்லில் எடுத்துக்கிறோங்க. சரிங்க சரிங்க. இதனோட நோய் மேலாண்மை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள். நாங்கள் வந்து இந்த 3 மாத குட்டி வாங்குதுங்க. வாங்கி எங்கள் செட்டுக்கு வந்த ஒருபாடு ஒரு 2 நாள் கழித்து இது பிபிஆர் இன்ஜெக்ஷன் போட்டுருவோம். அப்புறம் மறுபடி 21 நாள் 25 நாள் கழித்து இது பூச்சி மருந்து கொடுப்போம். பூச்சி மருந்து கொடுத்து ஒரு 2 நாளையில் அம்மா இன்ஜெக்ஷன் பண்ணிடுவோம். ஏன்னா வெய்ய காலத்தில் அம்மா கொஞ்சம் வருன்ட்டு அம்மா இன்ஜெக்ஷன் பண்ணிடுவோம். மறுபடியும் மாதம் ஒருக்கா பூச்சி மருந்து கொடுப்போம். அப்புறம் 4 மாதம் நாங்கள் சேல்ஸ் பண்ணுறோம். இவ்வளோதான். இந்த அளவு அளவான மருந்து மேலாண்மை இருந்தாலே போதுங்கிறீங்க. போதுங்க. ஐயா, நீங்கள் உங்களுடைய பண்ணையில் ஆடுகளுக்கு தினம் தினம் என்னென்ன வேலைகள் பண்ணுறீங்க காலையிலேருந்து அடுத்த நாள் காலையில் வரைக்கும்? காலையில் 8 மணிக்கு வந்துங்க பலதானிய தீவனம் வச்சுருவோம். சரிங்க. சாப்பிட்டு தண்ணி குடிச்சிருங்க. மறுபடியும் வெய்ய வந்த ஒருபாடு ஒரு 11 மணி வாக்கில் குட்டியை கீழே இறக்கி விடுவோம். அப்படியே மேய்ஞ்சிக்கிட்டு இருக்கும். மத்தியானம் வந்து கீழே கடலக்கொடி சாப்பிட்ருங்க. அது கடலக்கொடி சாப்பிட்டா தண்ணி நல்லா குடிக்கும். அது கடலக்கொடி சோளத்தட்டு ரெண்டும் சாப்பிடுங்க. அப்போ சாயங்காலம் வந்து ஒரு 6 மணிக்கு வந்து பலதானி வைப்போம். வச்சோம்னா நீட்டாக சாப்பிடும். பெரிய குட்டிக்கெல்லாம் வந்து 250 300 கிராம் வைப்போம். காலையில் 300 கிராமுங்க, சாயங்காலம் 300 கிராமு. சின்ன குட்டிக்கெல்லாம் வந்து 150 கிராம் வைப்போம். குட்டி சைஸை பொறுத்து கொஞ்சம் எச்சு பண்ணிக்குவோம். இப்போ நீங்கள் எல்லாமே இந்த மாதிரி வெளியே சிந்தாமல் செதறாமல் சாப்பிட்றதுக்கு இந்த மாதிரி அமைப்பு பண்ணியிருக்கீங்க. பைப்பு வந்து செக் பண்ணியிருக்குங்க. சரிங்க. இப்போ அதிகமாக ஒரு ஆடு சாப்பிட்ருச்சு ஒரு அப்படிங்கிறதுனால இதனால எந்த பிரச்சனையும் இல்லைங்களா? நீங்கள் நாங்கள் வந்து கொட்டுறதே ஆவரேஜ் பண்ணி தான் போடுவோம். வரிசையாக கொட்டும் பொழுது அப்படி நெடுவில் ஆவரேஜ் பண்ணி தான் போடுவாங்க. லேடிஸ் வேலைக்கு இருக்காங்க, அவங்க கரெக்டாக ஃபாலோ பண்ணிக்குவாங்க. அவ்வளோதாங்க. அதனால் எல்லாம் ஒரு சேர சாப்பிடும் போது நமக்கு இதாக இருக்குங்கிறீங்க. ஆமாங்க. ஐயா, இதில் மொத்தம் எத்தனை பட்டிகள் இருக்குதுங்க? இது மொத்தம் 12 பட்டி இருக்குதுங்க. 12 பட்டியில் ஒரு 600 வந்து 700 குட்டி வளர்த்தலாம். இப்போ தற்போது எங்கிட்ட ஒரு 200 குட்டி தான் இருக்குதுங்க. நாளாக கொஞ்சம் பிக்கப் பண்ணிக்கலாங்கிற நம்பிக்கை இருக்குது. சரிங்க. ஐயா, அதே மாதிரி ஒரு பட்டிக்குள்ளே எத்தனை ஆடு வளர்த்தலாங்க? நீங்கள் எத்தனை ஆடு வளர்த்திட்டு இருக்கிறீங்க? பட்டிக்குள்ளாங்க வந்து ஒரு சைடு கொஞ்சம் பட்டி பெருசாகவும் ஒரு சைடு கொஞ்சம் சின்னதாகவும் போட்டிருக்குறோம். அந்த பெரிய சைஸில் வந்து 75 குட்டி விடலாங்க. சரிங்க. சின்னதில் வந்து 40 குட்டி விடலாம். 40 குட்டி. ஆமாங்க. இதுதான் கணக்குங்க. இதுதான் கணக்குங்க. காற்றோட்டமாக இருக்கிறதுக்காக. காற்றோட்டம் இருக்குங்க, நல்லாயிருக்கும். செட்டு நாங்கள் வந்து 6 அடி மேலே தூக்கி தான் போட்டிருக்குறோம். கீழே புழக்கையெல்லாம் அல்றதுக்கு நீட்டாக நடந்து போய் அல்ற அளவுக்கு சௌரியம் பண்ணி தான் போட்டிருக்குதுங்க. இதனால் வந்து பார்த்தீங்கன்னா மழை காலங்கள்லேயும் தொந்தரவு இல்லை, வெயில் காலங்கள்லேயும் தொந்தரவு இல்லாமல் இருக்குங்களா இந்த முறையில் அமைச்சா? எந்த தொந்தரவும் இல்லைங்க. மழை காலத்துலேயும் தொந்தரவு இல்லை, வெய்ய காலத்துலேயும் நல்லா காற்றோட்டமாக நல்லாயிருக்கும். அப்போ இது மழை காலத்தில் கொஞ்சம் பனி வரும்னு சொல்லிங்க சைடில் படுத்தா கட்டி விட்ருவோம். வெய்ய காலத்தில் படுத்தா எடுத்து விட்ருவோம். ஐயா, இது உங்களோட பட்டியிலேயே இந்த பக்கம் இருக்கிறது பெரிய சைஸ் பட்டிங்களா? ஆமாங்க. இப்போ இந்த குட்டி வாங்கி 5.5 மாதம் ஆயிடுச்சுங்க. இதெல்லாம் வந்து 40 கிலோ, 40 கிலோலேருந்து 45 கிலோ வரும். 45 கிலோ. ஆமாங்க. இது வந்து பெரிய சைஸ் பட்டி. இதில் வந்து 40 ஆடு இருக்குங்களா? இப்போ இதில் வந்து 50 குட்டி இருக்குதுங்க. 50 குட்டி இருக்குது. இன்னும் 25 ஆடு விடலாங்க. ஸோ குட்டி கம்மியாக இருக்கிறதுனால கொஞ்சம் ஃப்ரீயாக விட்டுருக்குறோம். நல்லா காத்தோட்டமாக இருக்கும், நல்லாயிருக்கும். சரி சரிங்க. இது இந்த ஒரு பட்டினுடைய அகலம் என்ன வருங்க? இது அகலம் வந்து 27க்கு 17ங்க. 27க்கு 17. ஒவ்வொரு இதுலேயும் இந்த மாதிரி ஒவ்வொரு பட்டிலையும் வந்து பார்த்தீங்கன்னா இது மாதிரி பைப் வச்சு அதில் வந்து தீவனம் போட்டுருவோங்க. பரவாயில்ல, ஒரே நேரத்தில் எடுக்கிற மாதிரி. ஆமாங்க. பண்ணையோட இது கீழ்ப்பாங்க. சிந்தர குப்பைகளெல்லாம் நீட்டாக அல்றதுக்காக நல்லா உயரம் வந்து 6 அடி தூக்கி போட்டிருக்குறோம். ஆளுங்க வந்து நல்லா உட்டுக்குள்ளே வந்து சதுசமாக நடக்க பிடிக்கும், நல்லா சௌரியமாக இருக்கும். சரிங்க. ரொம்ப உயரம் போட்டால் ஆடுகளுக்கு இதனால் எந்த பாதிப்பும் இல்லைங்க? பாதிப்புலாம் எதுவும் இல்லைங்க, நல்லா இருக்குது, ஒன்றும் பிரச்சனை இல்லை. இதுதான் அளவுங்க. இதான் அளவு நல்லாயிருக்கும், காத்தோட்டம் நல்லா இருக்குங்க. ஆடு இருக்குதுங்க, அது சாப்பிட்ற தீவனங்கள் வந்து கீழே சிந்தும். அதுக்கு வந்து கோழி கொஞ்சம் இருக்குது, கோழி சாப்பிட்ருங்க. கோழி நல்லா கெழுத்தாக நல்லாயிருக்கும். கோழி. ஆமாம். கிட்டத்தட்ட எத்தனை குட்டி கோழி இருக்குங்க? கோழி வந்து ஒரு 100 குட்டி 100 குஞ்சு இருக்குங்க. அது வளர்த்துறோம், விற்கிறோம், வாங்கிக்கிறோம். அதான் அதே பெருகிக்கிறோம். இப்போ ஆடுங்க சிந்துற பலதானியங்கள் அத்தனையும் போடுறீங்க, அதனால கோழிகளுக்கு எந்த தீவனமும் பெருசாக பண்ணுறது? தீவனம் கோழி நல்லா இருக்குங்க, நாள் கழித்தா நல்லா இருக்கும். கோழிக்கு நீங்கள் வேற எந்த தீவனம் வைக்கிறது இல்லை, இதே அதை வைக்கிறோம். இது மட்டும்தான். இப்போ மொத்தம் 200 குட்டி இருக்கிறதா சொன்னீங்க. புழக்க வந்து உங்களுக்கு எவ்வளோ கிடைக்குதுங்க? எத்தனை நாளைக்கு ஒருக்கா அள்ளுவீங்க? எவ்வளோ அள்ளுவீங்க? இதை வந்து நாங்கள் 3 மாதம் வந்து 4 மாதம் தான் அள்ளுவோம். 4 மாதம் சொல்லும்போது ஒரு 7-8 டிராக்டர் வருங்க. இங்கே லோக்கலில் டிராக்டர் வந்து 1500 அடிக்கிறாங்க.
வெளியிருந்து வந்து கேட்டவங்களும் 2000 ரூபாய்க்கு எடுத்துக்குவாங்க. நாங்கள் வந்து மூட்டையாகவும் அள்ளி வச்சுருப்போம். மூட்டையாக தேவைன்னாலும் வந்து அள்ளிக்கிறாங்க. லோக்கல்லையும் டேரக்ட் வந்து அள்ளிக்குவாங்க. ஐயா, அதே மாதிரி நீங்கள் வெளி மாநிலத்திற்கும் இந்த மாதிரி புலகைகளை மூட்டை மாதிரி பிடிச்சி அனுப்புறீங்களா? இந்த கேரளாவில் வந்து கேட்பாங்க. 25 கிலோவாக மூட்டையை பிடிக்கி வச்சுருப்போம். வெயிட்டு போட்டு எடுத்துக்குவாங்க அவங்க. கிலோ வந்து டன்னு வந்து 2000 ரூபாய்க்கு எடுத்துக்கிறாங்க. இது வந்துங்க மக்காசோளம் நாங்கள் மூட்டையாக எடுத்துங்க இந்த மிஷினில் போட்டு இது நாளாக உடச்சிக்குவோம். ஆனால் முழு சோளமாக போட்டோம்னா ஜீரணம் டக்குன்னு ஆகாதுங்க. உடச்சி போடும் போது ஜீரணம் நல்லா ஆகும். குட்டியிலேருந்து பெரிய ஆடு வரையும் நல்லா ஜீரணம் ஆகும். இந்த மிஷின் வந்து சாப் கட்டரு. நாங்கள் வந்து கடலக்கொடியில் போட்டுங்க கடலக்கொடி சோளத்தட்டு இது மிஷினில் போட்டு கட் பண்ணி நாங்கள் மத்தியானம் வந்து ஆட்டுக்கு கொடுப்போம். ஆடுகள் வாங்கணும் அப்படின்னு நினைக்கிற விவசாயிகள் ஐயாவை தொடர்பு கொண்டு கண்டிப்பாக வாங்குங்க. கிடாய்கள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நல்லா பக்குவமாக பராமரிக்கிறார். இதுதான் ஐயாவுடைய தொடர்பு எண்ணுங்க. நேரில் வந்து பார்க்கணுன்னு நினைக்கிறவங்க ஐயாவுடைய விலாசம் இதுங்க, நேரில் வந்து பாருங்கள். மேலும் உங்களுக்கு இயற்கை விவசாயம் சார்ந்த தகவல் இதை பற்றி தகவல் ஏதாவது தெரியுமா எங்களுடைய முகநூல் பக்கத்தை பின்தொடருங்க. எங்களோட இணைஞ்சு பயணின்னு நினைக்கிறவங்க எங்களுடைய முகநூல் குழுவில் இணைஞ்சு பயணிங்க.